இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டு ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு 3 டைப் வண்டி எடுத்து வந்திருக்கோங்க. சுராஜ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பீட்ரு, மஹிந்திரா. வண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுராஜ் 735 FEE வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியூல் எக்கனாமிக்கான வண்டிங்க. வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2022. இன்ஜின்லாம் லேட்டஸ்ட் மாடலில் பொறுத்த வரைக்கும் இன்ஜின்லாம் அதிகமாக டீட்டெயில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வண்டி நல்லாயிருக்கு. டயர் கண்டிஷன்னா பார்த்தீங்கன்னா பேக்கில் ஒரு 80%, ஃப்ரண்ட்டில் ஒரு 90% இருக்குது. இப்போ வண்டி என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் வண்டி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு நீடாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசி பாருங்கள். இது வந்து ஒரு கன்சல்டன்சி மாதிரி தாங்க, வண்டி எடுத்து விற்கிறவங்க தான். அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் இந்த ஒரே இடத்துல 3 வண்டியுமே இருக்குது. இதில் போட்டிருக்க 3 வண்டியுமே இந்த ஒரே ஒருத்தவங்கள்ட்டே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வண்டியை பொறுத்த வரைக்கும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா தான் இருக்குது. வண்டியை பற்றி பேசணுங்கிறதுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கால் பண்ணி பேசுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடியோ ஓரளவு ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வீடியோவை பாதி மட்டும் பார்த்துட்டு நம்பரை மட்டும் பார்த்துட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசுகிறீங்க போல். அவங்க வந்துட்டு தெளிவாக நீங்கள் உங்களுக்கு சொன்ன விஷயத்த கொஞ்சம் தெளிவாக போடுங்க ப்ரோங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்துக்கோங்க. அதே இதில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 575 DI. இது வண்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேனுஃபேக்சரிங் இயர் வந்துட்டு 2015 மாடலு. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2016. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்துட்டு ஒரு 80%, ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 70+ இருக்கும். இது வண்டி என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் வண்டி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 3 வண்டியுமே ஒரே ஆள்கிட்ட தான், ஒரே கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. கஸ்டமர் கிடையாது, கன்சல்டன்சியில் தான் இருக்குது. கால் பண்ணி பேசுங்க. வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கனைக்கு ரஸ்ட்டு இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மர்கால்லையும் கொஞ்சம் ஓட்டம் இருக்குது, பெண்டு இருக்குது. ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கூட இதை பற்றிய விவரங்கள் தேவைன்னா கூட அவங்கள்ட்ட பேசுங்க. ஓகேங்களா? இதே தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக என்னென்ன சொல்லியிருக்காங்கிறது தெரியும். இதுக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3,75,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பீட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து 4549. இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2022. இது இன்ஜின் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 45 HP கேட்டகரி. இதுவும் இப்படி தான். டயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 85+ இருக்குது பேக்கில். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 90+ இருக்கும். உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. இன்ஜின்லாம் நல்லாயிருக்கு, வண்டியும் நல்லா தான் இருக்குது, சுத்தமாக இருக்குது. இதுக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு வந்து 650. ரேட்டு கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க, பேசுங்க. இப்போ மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டியை பொறுத்த வரைக்கும் கன்சல்டன்சியில் இருக்குது. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வண்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கு உங்கள் வண்டி டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் அந்த மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.